அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். புதுவை தமிழ்கலை மன்றம் இந்திய விடுதலை திருநாளை முன்னிட்டு மிகவும் சீரம் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற சிறப்பு கவியரங்கம். கவியரங்கத்தின் தலைப்பு விடுதலை பெற்றதும் வீணோ. இந்த பாவரங்க நிகழ்ச்சியிலே பங்கு பெற வந்திருப்போர் மரபு மாமணி பாவலர் வா விஜயலட்சுமி அவர்கள், சிறுகதை சித்தர் பாவலர் புதுவை பிரபா அவர்கள், பாவலர் தேவி அவர்கள், இந்த மூன்று கவிஞர்களும் இந்த பாவரங்கத்திலே பங்கு கொண்டு மிகவும் சிறப்பான கவிதைகளை வழங்க இருக்கின்றார்கள். இப்பொழுது எங்களுடைய கவியரங்கம் தொடங்குகின்றது. உச்சி தொட்ட புகழாலே உலகாலும் தமிழ்த்தாயே, உச்சி தொட்ட புகழாலே உலகாலும் தமிழ்த்தாயே, மொச்சை கொட்டை பயிற்றைப் போல் முளைத்திருக்கும் சிறுவன் நான், கச்சகெட்டி ஆடு கவியெடுத்து போடு, பிச்சையிட்டு என்னை பிள்ளையெனச் சூடு, மிதமிஞ்சி போய் கிடக்கும் மேலான சொற்களினால் புதுவஞ்சி போலிருக்கும் பொன்மகளே, உன்றன் பதம் துஞ்சி கிடக்கின்ற பையன் நான், வாழ்த்து கொடு, மது கொஞ்சி விளையாடும் மணிக்கவிதை நான் படிப்பேன். கவிஞர்களுக்கு முத்தமிழாய் வீற்றிருக்கும் மூன்று கவிஞர்கள், முத்தமிழாய் வீற்றிருக்கும் மூன்று கவிஞர்கள், புத்தமிழ்தாய் பாவடிக்கும் புதுமை புலவர்கள், தத்தும் கவிஞன் நான் தமிழறியா சிறுவன் நான், சித்தம் பணிகின்றேன் செந்தமிழை தொடங்குகின்றேன். வலையொலி நேயர்களுக்கு இனிக்கின்ற தமிழ் கேட்க இதயத்தில் பூ பூக்க இணுக்களவும் அசையாமல் இருக்கின்ற நேயர்களே, இனிக்கின்ற தமிழ் கேட்க இதயத்தில் பூ பூக்க இணுக்களவும் அசையாமல் இருக்கின்ற நேயர்களே, இன்று பாரத தேசம்தான் படும் கொடுமை காட்டுதற்கு, இன்று பாரத தேசம்தான் படும் கொடுமை காட்டுதற்கு பாரதம் ஏறி பாட்டாளி வந்துள்ளார். பாட்டாளி என்றால் பாட்டை ஆளுகின்றவர்கள், பாவலர்கள். பாரத தேசம்தான் படும் கொடுமை காட்டுதற்கு பாரதம் ஏறி பாட்டாளி வந்துள்ளார். இவர்கள் முக்கணிக்குள் சாரெடுத்து மூலிகையின் வேரெடுத்து சொக்க வைக்கும் கவி வடிக்கும் அக்கணி பாவலர்கள். இவர்கள் முக்கணிக்குள் சாரெடுத்து மூலிகையின் வேரெடுத்து சொக்க வைக்கும் கவி வடிக்கும் அக்கினி பாவலர்கள். சுண்டெலி போல் பயந்தொடுங்கி சுருண்டு கிடப்பவரை, சுண்டெலி போல் பயந்தொடுங்கி சுருண்டு கிடப்பவரை, பீரங்கி குண்டொலி போல் கவி முழக்கி கூண் நிமிர்த்தும் வித்தகர்கள். இவர்கள் கண்ணீர் கவிதைகளில் கரிப்போடு இனிப்பிருக்கும், இவர்கள் கண்ணீர் கவிதைகளில் கரிப்போடு இனிப்பிருக்கும், கலங்கும் பாக்களெல்லாம் விலங்கையுமே மனம் உருக்கும், தோட்டா போல் சொல் தெரிக்கும் துமுக்கியை போல் சுட்டெரிக்கும், தோட்டா போல் சொல் தெரிக்கும் துமுக்கியை போல் சுட்டெரிக்கும், கேட்டாலே கெடுமுதலை கூட்டத்தின் உயிர் பறிக்கும், ஊமைக்கு மொழி பிறக்கும், ஊமைக்கு மொழி பிறக்கும், உணர்ச்சி தீ விழி திறக்கும், தீமைக்கு குழிபறித்து திதி நடத்தி பால் தெளிக்கும், விலாவரியாக விடுதலையை பேச, விலாவரியாக விடுதலையை பேச தமிழ் பலாவரியோடு பாவலர்கள் வந்துள்ளார். விலாவரியாக விடுதலையை பேச தமிழ் பலாவரியோடு பாவலர்கள் வந்துள்ளார். அழைக்காமல் அழைக்கின்றோம் அங்கிருந்தே கேளுங்கள், அழைக்காமல் அழைக்கின்றோம் அங்கிருந்தே கேளுங்கள், மழைக்காலம் போல உங்கள் மனதார வாழ்த்துங்கள், மழைக்காலம் போல உங்கள் மனதார வாழ்த்துங்கள். விடுதலை பெற்றதும் வீணோ. விடுதலை நமக்கு இருக்கிறது ஆனால் இருக்கவில்லை, விடுதலை நமக்கு இருக்கிறது ஆனால் இருக்கவில்லை, இதை எவருமே சற்றும் மறுக்கவில்லை. இங்கு பிறக்கிற குழந்தையும் அடிமை இல்லை, ஆனால் பிணைக்கிற சங்கிலிதான் அறுவதில்லை. நாடு கெட்டு கிடப்பதனால் நமக்கு வந்தது சந்தேகம், நாடு கெட்டு கிடப்பதனால் நமக்கு வந்தது சந்தேகம், தம்பி ஆடை எட்டி இருந்தாலும்
அட அம்மனமானது நம் தேசம் நாடு கெட்டு கிடப்பதனால் நமக்கு வந்தது சந்தேகம் தம்பி ஆடை கட்டி இருந்தாலும் அட அம்மனமானது நம் தேசம் இன்று ஒவ்வொரு துறையிலும் அடக்குமுறை இன்று ஒவ்வொரு துறையிலும் அடக்குமுறை நம் உயர்வினை தட்டி தடுக்கும் சிறை கவ்வியே இங்கு இருக்கும் வரை பெரும் கவலைக்கு நாடு படுக்கையறை இப்படி இருக்கும் இந்திய நாட்டில் ஏழைகள் இளைஞர்கள் பெண்கள் என்னும் தலைப்புகளில் பாட மூன்று கவிஞர்கள் வந்துள்ளார் அடுத்து என்னுடைய முடிவு கவிதை பாவலர்களுக்கு வறியவன் வயிற்று பட்டினி கோடாய் வறியவன் வயிற்று பட்டினி கோடாய் வரிகளில் ஆழம் அழுத்தம் வறியவன் வயிற்று பட்டினி கோடாய் வரிகளில் ஆழம் அழுத்தம் கட்டு தரியினில் ஆடும் இழையினைப் போலே கருத்தினை சொல்லினை எழுத்தும் தேசிய கொடிக்குள்ளே தெரிகின்ற சக்கரமாய் தேசிய கொடிக்குள்ளே தெரிகின்ற சக்கரமாய் வீசிய சொல்லொன்றும் விருதாக பதிந்துள்ளது தேசிய கொடிக்குள்ளே தெரிகின்ற சக்கரமாய் வீசிய சொல்லொன்றும் விருதாக பதிந்துள்ளது ஆசிய சோதிதரும் அழகான ஒளியினைப் போல் அழுத்தமாய் கவிதைகளில் அறிவுரைதான் பொதிந்துள்ளது பாராட்டுக்கள் முடிவு கவிதை சுதந்திரம்தான் உருக்குலைந்து முற்றிலுமே உயிரழிந்து போகவில்லை நம் நாட்டில் உருக்குலைந்து முற்றிலுமே உயிரழிந்து போகவில்லை ஆனால் பருக்கள் வந்த முகம் போலே பார்ப்பதற்கு சகிக்கவில்லை சுதந்திரம்தான் உருக்குலைந்து முற்றிலுமே உயிரழிந்து போகவில்லை ஆனால் பருக்கள் வந்த முகம் போலே பார்ப்பதற்கு சகிக்கவில்லை படிக்காதான் எழுதிய பரீட்சைத்தாள் போல் படிக்காதான் எழுதிய பரீட்சைத்தாள் போல் நாட்டில் தடுக்கி விழமிடமெல்லாம் தப்புக்கள் நொடிக்கு நொடி சீர்கெட்டு நோஞ்சானாய் ஆனதனால் பொடி பொடியாய் போயினம் பொறுப்புகள் நம் பிடிக்குள் இருக்குமென்று நாம் பெற்ற சுதந்திரம்தான் நம் பிடிக்குள் இருக்குமென்று நாம் பெற்ற சுதந்திரம்தான் தம்பிடிக்கும் போதாமல் தரங்கெட்டு கிடக்கிறது வம்படித்து போராடி வாங்கி வந்த விடுதலைதான் வம்படித்து போராடி வாங்கி வந்த விடுதலைதான் கொம்பொடிந்த கொடி போல குற்றுயிராய் துடிக்கிறது பகுத்துண்ண நம்முன்னோர் படைத்தளித்த சுதந்திரத்தை பகுத்து உண்ண நம் முன்னோர் படைத்தளித்த சுதந்திரத்தை நகக்கண்ணின் அளவு கூட நாம் உண்ண முடியவில்லை பகுத்துண்ண நம் முன்னோர் படைத்தளித்த சுதந்திரத்தை நகக்கண்ணின் அளவு கூட நாம் உண்ண முடியவில்லை மழை பொழிந்தும் பயிர் வளரா பாலை மண்ணாய் மழை பொழிந்தும் பயிர் வளரா பாலை மண்ணாய் உழைப்பிருந்தும் வாழ்க்கையிலே உயர்ச்சி இல்லை நதிகளை இணைக்கவே நாதியற்ற அரசாங்கம் நதிகளை இணைக்கவே நாதியற்ற அரசாங்கம் சாதி மதில்களை உடைத்தா மனிதநேயம் வளர்க்கும் நதிகளை இணைக்கவே நாதியற்ற அரசாங்கம் சாதி மதில்களை உடைத்தா மனிதநேயம் வளர்க்கும் சொந்த மொழி படிப்பதற்கும் சுதந்திரமில்லை சொந்த மொழி படிப்பதற்கும் சுதந்திரமில்லை விரும்பும் சோறுகறி தின்பதற்கும் சுதந்திரமில்லை சொந்த மொழி படிப்பதற்கும் சுதந்திரமில்லை விரும்பும் சோறுகறி தின்பதற்கும் சுதந்திரமில்லை பூத்தேன் வழிந்திருந்த பூமி காடெங்கும் பூத்தேன் வழிந்திருந்த பூமி காடெங்கும் மீத்தேன் நுழைந்து வந்து மிரட்டுவது விடுதலையா பூத்தேன் வழிந்திருந்த பூமி காடெங்கும் மீத்தேன் நுழைந்து வந்து மிரட்டுவது விடுதலையா விவசாயம் அழித்துவிட்டு விஞ்ஞான வளர்ச்சிதனை அவசியம் எனச் சொல்லும் அரசுக்கு அறிவில்லையா விவசாயம் வளர்த்துவிட்டு விவசாயம் அழித்துவிட்டு விஞ்ஞான வளர்ச்சிதனை அவசியம் எனச் சொல்லும் அரசுக்கு அறிவிலையா தட்டேந்தி பிச்சை கேட்க தானானாம் பெற்றோம் தட்டேந்தி பிச்சை கேட்க தானானாம் பெற்றோம் கெட்ட பச்சோந்தி அரசியலால் பாழடைந்து விட்டோம் தட்டேந்தி பிச்சை கேட்க தானானாம் பெற்றோம் கெட்ட பச்சோந்தி அரசியலால் பாழடைந்து விட்டோம் குற்றத்தை சுட்டுவோரை கொலை செய்யும் கொடுங்கோன்மை அரசாங்கம் குற்றத்தை சுட்டுவோரை கொலை செய்யும் கொடுங்கோன்மை கோயிலுக்குள் பெண்ணினத்தை தடை செய்யும் மனப்பான்மை தொற்று நோயினிலும் தோல் கொடுக்க முயலாமை கொரோனா தொற்று நோயினிலும் தோல் கொடுக்க முயலாமை துடிதுடிக்க நம்மை துன்புறுத்தும் பெரும் தீமை வெயில் காட்டு விவசாயி வேதனையில் போராட்டம் வெயில் காட்டு விவசாயி வேதனையில் போராட்டம் பிரதமர் கோ அயல்நாட்டு அதிபரோடு ஆடம்பர ஆர்ப்பாட்டம்
மலை காடு வளம் விற்கும் மகராசனாட்சி மலை காடு வளம் விற்கும் மகராசனாட்சி மக்கள் எல்லாம் போராடும் நிலை அதற்கு சாட்சி ஒரு வழிக்கே வீதியில்லா ஓட்டாண்டி நாடிதனில் கிராமத்துக்கெல்லாம் இன்னும் ரோடே இல்லை ஒரு வழிக்கே வீதியில்லா ஓட்டாண்டி நாடிதனில் எட்டு வழி சாலைதான் ஏனென்று புரியவில்லை ஒரு வழிக்கே விதியில்லா ஓட்டாண்டி நாடிதனில் எட்டு வழி சாலைதான் ஏனென்று புரியவில்லை நாட்டின் கருவழிக்க வந்திருக்கும் கயவர்கள் ஆட்சியிலே கஞ்சிக்கு வழி எங்கே கண்ணுக்கு தெரியவில்லை வளத்தையெல்லாம் விற்றுவிட்டு வல்லரசை தேடுகின்றார் வளத்தையெல்லாம் விற்றுவிட்டு வல்லரசை தேடுகின்றார் மலத்தினிலே மனம் எடுக்க மலர் போட்டு மூடுகின்றார் அம்பானி அதானி அடிக்கடி வாய் கொப்பளிக்கும் செம்பாய் நாம் இருக்கும் வரை சிறக்காது இந்நாடு அம்பானி அதானி அடிக்கடி வாய் கொப்பளிக்கும் செம்பாய் நாம் இருக்கும் வரை சிறக்காது இந்நாடு அரசு தன்பாணி பொய்கூறி தங்கமுளம் பூசினாலும் வல்லரசு என்பதெல்லாம் மலத்தின் மேல் முக்காடு வேருக்கு தொற்றுநோய் விழுந்தடித்து வருகிறது உரிமை போருக்கு அணியமாய் புறப்படுங்கள் தோழர்களே வேருக்கு தொற்றுநோய் விழுந்தடித்து வருகிறது உரிமை போருக்கு அணியமாய் புறப்படுங்கள் தோழர்களே நப்பாசையோடு நாம் பெற்ற சுதந்திரம்தான் தப்போசையாகி தலைகீழாய் நடக்கிறது நாமோ எப்பொழுதும் சமரசப்பட்டே அழிந்துவிட்டோம் ஆதிக்க திமிருக்குள் சிக்கி கிழிந்து கெட்டோம் குமுறிய நெஞ்சத்தை குலைத்து விட்டோம் விடுதலை சமரிடும் வீரத்தை தொலைத்து விட்டோம் தோழர்களே சவுக்கு கட்டைக்குள் சங்கீதம் வருவதில்லை அவித்த முட்டைகள் அடைகாக்க பெறுவதில்லை உரல் வலிக்க இடித்தாலும் உப்புக்கள் இனிப்பதில்லை குரல் வலிக்க குலைத்தாலும் குக்கள் குயில் ஆவதில்லை விடிவில்லை என்று வீண் கண்ணீர் வடிக்காமல் அடிவில்லை உந்தன் அடிமை தலைவுடையும் அதிகார கொடுங்கொள்ளை கூட்டத்தின் நடுமுல்லை நசுக்கு படும் தொல்லை தீர்ந்து பசியடங்கும் திசுக்கு அக்கடா என்றே அடங்கி கிடந்தால் நீ மக்கடா உன்போல் மடையன் ஒருவனில்லை துக்கடா கொடியவரை தூக்கடா புவிவிட்டு முக்கிடா மனிதருக்குள் முத்துக்கள் கிடைப்பதில்லை ஈறுகெட்டு நின்றாலும் எதிர்மறையாய் பொருள் தரல் போல் நாம் கூறுபட்டு கிடந்தாலும் கூடி ஒன்றாய் எதிர்ப்போம் விலங்கை உடைக்காது விடுதலை கிடைக்காது வெறும் கை முழம்போட்டு வெண்ணிலவை பிடிக்காது குலுங்கி அழும் கண்ணீர் கோட்டையை துளைக்காது கோழையாய் விதை போட்டால் பாறையை பிளக்காது சிந்திக்க தொடங்கு செத்துவிட மாட்டாய் சினத்தோடு கிளம்பு செம்பருதி சூட்டாய் குந்தி கிடப்பதோ கும்பிரிட்டு நாற்றாய் அட கோழையே நீ இதனால்தான் எவ்வளவோ தோற்றாய் நுனித்தண்டு போலே நோஞ்சானாய் கிடக்காதே அணுகுண்டு போலே அதிரும்படி நல்ல கணக்கொன்று வைத்து களஞ்சென்று போராடு உனக்கென்று நாளை உயரும் கொடி உயர்வை தடுக்கின்ற ஊழலினம் கேடு அதை வியர்வை திரவத்தால் வேரறுத்து போடு வாய்ப்பந்தல் போட்டு வம்பளந்து கிடக்காமல் தீப்பந்தம் தூக்கு தேவையில்லை சாக்கு இரத்த நாளங்கள் புடைக்கட்டும் தோளெங்கும் துடிக்கட்டும் நாடெங்கும் புரட்சி தீ நலங்கேட்டு விழிக்கட்டும் இருள் விழாத இந்தியாவை புரட்சிகளால் படைப்போம் பொங்கல் திருவிழாவை போல் தினமும் மகிழ்ச்சியினால் திளைப்போம் என்று நன்றி கூறி புதுவை தமிழ் கலை மன்றத்திற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜோதி வாய்ஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கூடவே மறக்காம பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.